அஸ்விகா ஜெயம், உங்களுக்கு வரப்போகிற ஒய்ஃபுக்கு குக் பண்ண தெரியலைன்னா என்ன பண்ணுவீங்க? இது நம்மளுக்கு அதுலலாம் ஏன் ஒரு பொண்ணு மட்டும் குக் பண்ணணும்னு என்ன இருக்குது? நம்மளும் குக் பண்ண கற்றுக்கணும், அதுதானே கரெக்டாக இருக்கும். எனக்கு அதுதான் சரின்னு தோணுது. ஸோ நான் வந்து யாருனாலும் குக் பண்ண தெரிஞ்சாதான் அவங்க ஒய்ஃப் ஆகணும் அப்படிங்கிற மென்டாலிட்டி. நம்ம என்ன 1990s இருந்துட்டு இருக்கோம், இல்லை 1900s இருக்கோமா? 2021 ஆனதுக்கப்புறம் இதெல்லாம் நம்ம கேட்டுட்டு இருக்க முடியாது. நமக்கும் குக் பண்ண தெரியணும், ஒரு ஆணுக்கும் குக் பண்ண தெரியணும், ஒரு பெண்ணுக்கும் குக் பண்ண தெரியணும். அவங்கவங்களுக்கு தேவையானது அவங்கவுங்க பார்த்துக்கணும், அவ்வளோதான். இது வந்து ஒரு பொண்ணாக இருந்தால் குக் பண்ணால் மட்டுமே தான் நான் வந்து கல்யாணம் பண்ணுவேன்னா, இது இந்த கிரேட் இண்டியன் கிச்சன் ஒரு படம் வந்து இருக்கு மலையாளத்தில், அது பாருங்க, அது நல்லா இருக்கும். அது வந்து இந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் பேசுது.